ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிரியாராஜ் லைஃப் ஸ்டைல். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் நாங்கள் கொவைக்கட்டை தான் செஞ்சோம். இது தேங்காய் கொவைக்கட்டை, இன்னொன்று வந்துட்டு வேர்க்கடலை கொவைக்கட்டை. ரெண்டுமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் பசங்களுக்கு நான் அடிக்கடி செஞ்சு கொடுப்பேன். அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இது கண்டிப்பாக நீங்களும் உங்கள் பசங்களுக்கு வீட்டிலேயே இந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் ரெடி பண்ணி கொடுங்க. இந்த கொவைக்கட்டெல்லாம் எப்படி செய்யணுன்ட்டு ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. நான் இந்த வீடியோ கீழே பின் பண்ணுறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நீங்களும் உங்கள் பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். தேங்க்யூ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.